என்னோட நேம் அன்பரசு, மேனேஜிங் டைரக்டர் ஆஃப் Sunmax Energy System Private Limited. 2004 சோலார் இண்டஸ்ட்ரீஸ் உள்ள என்டர் ஆகும்போது அமேக்ஸ் இன்ஜினியர்ஸ்லேருந்து Sunmax அப்படிங்கிற பிராண்டை நம்ம அப்போ தான் Sunmax Energy System அப்படிங்கிற கம்பெனியை உருவாக்குறேன். அதில் ப்ரொப்ரைட்டர் கன்சர்னாக ஃபஸ்ட்டு கொண்டு போகிறோம். Sunmax தான் இப்போ டோட்டலாக நம்ம ப்ரைவேட் லிமிட்டடாக கன்வெர்ட் ஆகி இன்றைக்கி இந்த 16 இயர்ஸாக Sunmaxல தான் நம்ம எல்லா விதமான ப்ராஜெக்ட்ஸும் பண்ணிகிட்ருக்கோம். Sunmax Energy Systemல எல்லா ப்ராடக்ட்டுமே பிஸ் ஸ்டாண்டர்ட், பியூரோ ஆஃப் இந்தியன் ஸ்டாண்டர்ட், எல்லா ப்ராடக்ட்டுமே நம்ம அந்த ஸ்டாண்டர்டில் மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்ருக்கோம். Sunmax Energy System Private Limitedல ISO 9001 2015ங்கிற சர்டிஃபிகேட் நம்ம பண்ணியிருக்கோம். டெடா தமிழ்நாடு எனர்ஜி டெவலப்மெண்ட் ஏஜென்சியில் ரிஜிஸ்டர்ட் கம்பெனி. அண்ட் நம்ம பாண்டிச்சேரியில் இருக்கிற ரினியூவபிள் எனர்ஜி ஏஜென்சி ஆஃப் பாண்டிச்சேரி, அதாவது ரீப் அப்படின்னு சொல்லுவோம், அதுலேயும் நம்மளோட கம்பெனி எல்லிஸ்ட் பண்ணியிருக்கோம்.